ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வறட்டு இருமலை சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ரெமெடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். வறட்டு இருமல்ங்கிறது சளினால வர்றது இல்லைங்க, வைரஸ் தொற்றுனால வருது. இந்த வறட்டு இருமல் வந்துட்டாலே தொண்டையெல்லாம் எரிய ஆரம்பிச்சு தொண்டையில் புண்ணே வந்துடும். இருமி நம்ம ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம், இரிட்டேட்டாகவே இருப்போம். எப்படா இந்த வறட்டு இருமல் சரியாகும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். நிறைய சாப்பிட முடியாது, நைட்லாம் தூங்கவும் முடியாது. இதுக்கு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் சிரப்லாம் வாங்கி குடிச்சிருப்பீங்க. அதை விட நான் சொல்ல போகிற இந்த ரெமெடி ரொம்ப சீக்கிரமாகவே வறட்டு இருமலை சரி செஞ்சிடும். அதோட இது 100% நேச்சுரல். ஸோ எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நம்ம தைரியமாக யூஸ் பண்ணலாங்க. வறட்டு இருமலை குணப்படுத்தக்கூடிய ரெமெடி இதுதாங்க, முசுமுசுக்கை பொடி. இந்த பவுடர் எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். வெறும் 30 ரூபாய் தாங்க. இந்த முசுமுசுக்கை இலை பொடியை 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் கலந்தும் சாப்பிடலாம், பாலில் கலந்தும் சாப்பிடலாம். ஆனால் அதோட டேஸ்ட் நமக்கு பிடிக்காது. அதனால தேன் கலந்துக்கோங்க. தேன் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது எம்டி ஸ்டொமக்கில் தாங்க சாப்பிடணும். காலையில் இல்லைன்னா ஈவினிங் ரெண்டில் ஏதாவது ஒரு வேளை சாப்பிட்டா போதும். ரொம்ப அதிகமாக இருந்தால் மட்டும் 2 வேளை சாப்பிடுங்க. 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா போதும், கம்ப்ளீட்டாக ட்ரை காஃப் சரியாயிடுங்க. இதை குழந்தைங்களுக்கும் பயப்படாமல் கொடுக்கலாம். அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் டோசேஜ் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் மெடிசின்ஸையே எல்லாத்துக்கும் டிபெண்ட் பண்ணாமல் சித்த வைத்தியத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது, ஹெல்த்தியாக இருக்கலாம். ஹெல்த் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சித்த வைத்தியத்தில் இருக்க ரொம்ப எளிமையான தீர்வை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பை.